வணக்கம் சொந்தங்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய ஸ்டாலில் தாங்க இருக்கும். ஸோ இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு 4 ப்ராடக்ட் இருக்குங்க. ஸோ அது ஒவ்வொன்றா அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா. இப்போ இது பேலர் இருக்குங்கண்ணா, இதில் என்ன அப்டேட் கொண்டு வந்திருக்கீங்க? பழைய பேலருக்கும் இதுக்கும் என்ன? மாடல் வந்து உங்களுக்கு கீர் பாக்ஸ் வந்து சின்ன கீர் பாக்ஸ் தான் இருக்கும். ஓகேங்கண்ணா. இது வந்து கீர் பாக்ஸ் வந்து அட்வான்ஸ் கீர் பாக்ஸ் ப்ளஸ் வந்து நம்ம கீர் ஏதாவது ஃபால்ட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த 6 போல்ட்டை கழட்டினாலே கீர் உள்ள எந்த நிலைமை எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு நாமளே பார்த்துக்கலாம். கஸ்டமரே வந்து பார்த்துக்கலாம். இந்த 6 போல்ட்டை கழட்டாங்கன்னா எந்த நிலைமையில் இருக்குது கஸ்டமரே பார்த்துக்கலாம். ஓகே. பழசில் வந்து நீங்கள் கீர் பாக்ஸே இறக்கிட்டு தான் செக் பண்ண முடியும். ரைட். இப்போ வந்து அந்த மாதிரி பண்ண தேவையில்லை. அதே மாதிரி ரீலரில் வந்து முன்ன 4 பைப்பு, ஒரு பைப்புக்கு 8 கம்பி, 32 அரிக்கம்பி தான் இருக்கும். இப்போ வந்து 5 பைப்பு ப்ளஸ் வந்து 40 அரிக்கம்பி வந்துருது 5 பைப்புங்கிறதுனால. அதனால பில்லு மேலே எடுக்கிற ஸ்பீடு வந்து அதிகமாகிடும். இந்த இது ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். முன்ன வந்து செயின் வந்து 1/2 இன்ச் செயின். இப்போ இந்த செயின் வந்து 3/4 இன்ச் செயின் ப்ளஸ் வந்து 1/4 இன்ச் செயின் சேர்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த த்ரெட்டு வந்து 16 mm தான் இருக்கும். இப்போ 20 mm த்ரெட்டு போட்டிருக்கோம். ப்ளஸ் இந்த 2 தான் மெயின் ரோலர். இது வந்து 3 நம்பர் 4 நம்பர் ரோலர்னு சொல்லுவோம். இது வந்து பில்லு வந்து ஃபர்ஸ்ட் இந்த ரோலரில் பட்டு தான் உள்ளே போய் அழுத்திக்கணும். அதனால வந்து இந்த சாஃப்ட் திக்னஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். ஒன்று 25 mm சாஃப்ட் போடுவோம். இப்போ வந்து 50 mm சாஃப்ட், 30 mm சாஃப்ட் போட்டுருவோம். இந்த இது வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இவ்வளோ அப்டேட் சொன்னீங்க. பழைய பேலருக்கும் இந்த பேலருக்கும் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் எப்படிங்கண்ணா இருக்கும்? இப்போ இந்த பேலர் வந்து லான்ச் பண்ணதுனால ஸ்டால் பிரைஸ் வந்து 275. சரிங்கண்ணா. பழசு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸ்டால் பிரைஸ்னால 275. ஓகேங்கண்ணா. நார்மலாக நீங்கள் வந்து புக் பண்ணீங்கன்னா 299. ஓகேங்க. வாரண்டி வந்து 6 மாதம் வரும். ஃபர்ஸ்ட் 1 மாதம் வந்து பீஸ் டு பீஸ் வாரண்டி. ஒரு குறிப்பிட்ட மெட்டீரியலுக்கு மட்டும், எல்லா பொருளுக்கும் கிடையாது, குறிப்பிட்ட பொருளுக்கு மட்டும். இன்னும் வந்து எல்லாத்துக்குமே 3 மாதம் தான் வாரண்டி கொடுத்துருக்கோம். வந்து 6 மாதம் வாரண்டி, மொதல் 1 மாதம் பீஸ் டு பீஸ் வாரண்டி, மீதி 5 மாதம் வந்து லேபர் ஃப்ரீயாக பண்ணுறோம். இல்லை ஓகே, வந்து குறிப்பிட்ட பொருள் மட்டும். ஆனால் இது என்ன ப்ராடக்ட்டுங்கண்ணா? மல்டி கான்செப்ட் ஸ்டோரேஜ் ஆர்எஸ்ன்னு சொல்லுவோம். ஓகேங்கண்ணா. குச்சோள தட்டை வந்து தூள் பண்ணுறதுக்காக இதை பயன்படுத்துவோம். ஓகே. குச்சோள தட்டை வந்து பசுந்த தட்டாக இருக்கிறப்ப அப்படியே தூள் பண்ணிக்கலாம். தூள் பண்ணா 1/2 inch to 1.5 inch வரும். சரி. மாடுங்க வந்து தண்டை வந்து நல்லா விரும்பி சாப்பிடக்கூடியது. ஆனால் வந்து அப்படியே போட்டோம்னா தண்டை வந்து சாப்பிடாது. ஓகேங்களா. வந்து தண்டை ஃபுல்லாகவே தூள் பண்ணிடும். அதனால வந்து ஃபுல்லாகவே சாப்பிடும். அதுக்காக இதை பயன்படுத்தும். எவ்வளோ சைஸ் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ண முடியுங்களா? சைஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா பிளேடை வந்து கழட்டிக்கலாம். ஓகேங்களா. வேணுங்கிற சைஸுக்கு பிளேடு போட்டுக்கலாம். 12 பிளேடு. ஓகேங்கண்ணா. சைஸ் மாத்திரம் அப்படின்னா பிளேடை வந்து கழட்டிக்கலாம். 1 to 1 விட்டு கழட்டிக்கலாம். ஓகேங்கண்ணா. 1/2 inch இருந்து 1.5 inch வரும். சரிங்கண்ணா. மணிக்கு வந்து 4 to 5 டன் அரைக்கும். ஓகே. நேரத்துக்கு 4 இருந்து 5 டன் வரைக்கும் கட் பண்ணிக்கலாம். சரிங்கண்ணா. இப்போ இது மெயின்டெனன்ஸ்லாம் எந்த மாதிரிங்கண்ணா? ஏன்னா இது கம்மியாக தான் வரும். எல்லாமே கிரீஸ் டைப் தான். ஓகேங்கண்ணா. கீர் பாக்ஸுக்கு ஆயில் மாற்ற போகிறோம். மற்றபடி பிளேடு ஷார்ப் பண்ணுறது அப்படின்னாலுமே இதுலேயே பண்ணிக்கலாம். ஓகேங்கண்ணா. பிளேடு ஷார்ப் பண்ணுறது அப்படின்னாலும் இதுலேயுமே பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து நம்ம தேய்ச்சிக்கலாம். பிளேடு தேய்ச்சிக்கலாம். ஓகேங்கண்ணா. ஸோ எங்கேயும் கழட்டி மாட்ட தேவையில்லை. கழட்டி எதையும் மாட்ட தேவையில்லை. இந்த டோரை மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். இந்த டோரை நீங்கள் ஏதாவது உள்ள மாட்டிக்கிச்சு அப்படின்னா தான் இதை கழட்ட போறீங்க. இல்லை அப்படின்னாலும் பிளேடு ஷார்ப் பண்ணுறதுக்கு அப்படியே ஷார்ப் பண்ணிக்கலாம். சரிங்கண்ணா. இது என்ன ஹெச்பியில் இருந்துங்கண்ணா இந்த இம்ப்ளிமெண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம்? இது வந்து மினி சாப்பருங்க. இது வந்து உங்களுக்கு 55 HP அப்போ இருக்கும். 55 to 60 HP. ஓகேங்கண்ணா. பெரிய மிஷின் வாங்குனீங்க அப்படின்னா 80 90 HP போட்டு. சரிங்கண்ணா. இப்போ இது நம்ம கலப்பை மாற்ற மாதிரி அப்படியே 3 பாயிண்ட் பின்னு தான் அப்படியே வந்து லொக்கேஷன் இருக்கு. ஓகேங்கண்ணா. ப்ரைஸ்லாம் எப்படிங்கண்ணா வருது? ப்ரைஸ் வந்து இப்போ நார்மலாக நீங்கள் புக் பண்ணீங்கன்னா 8,20,000. இப்போ ஸ்டால் ப்ரைஸ் வந்து 40,000 கம்மி பண்ணியிருக்கோம். 7,80,000. ஓகேங்கண்ணா. இப்போ இதில் பெரிய மிஷின் இருக்குங்களா? பெரிய மிஷின் இருக்குங்கண்ணா. ஓகேங்கண்ணா. அது என்ன ஹெச்பியில் இருந்து போட்டுக்கலாம்? அது வந்து பெரிய மிஷின் வந்து 10 லட்ச ரூபா வந்துடும். சரிங்கண்ணா. இல்லை அது என்ன ஹெச்பியில் இருந்து போட்டுக்கலாம்? பெரிய மிஷின் வந்து ஹெச்பி வந்து 80 to 90 HP. 90 HP. இதுக்கு வந்து 55 ஆகும். சரிங்கண்ணா. இப்போ இது கியர் பாக்ஸ்லாம் எப்படிங்கண்ணா? எந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் கியர் பாக்ஸுக்கெலாம்? கியர் பாக்ஸுக்கு ஆயில் மட்டும்தாங்கண்ணா. ஓகேங்கண்ணா. நீங்கள் ஆயில் மட்டும் இது பண்ணிக்கலாம். ஆயில் லீக் ஆனால் மட்டும்தான் நீங்கள் வேறு ஏதாவது பண்ண போகிறீங்க. அப்படி இல்லைனாலும் எதுவும் பண்ண தேவையில்லை. ஓகேங்கண்ணா. நீங்கள் ஆயிலை இதுலேயே தான் ஊற்றுறது. ஓகே. இதை தான் ஃபில் பண்ணிக்க போகிறீங்க. ஓகே. ட்ரைன் பண்ணுறது இதுலேயே தான். அதனால் மற்றபடி வேறு எதுவும் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வராது. மெயின்டெனன்ஸ் பெருசாக எதுவும் இல்லை. பெருசாக எதுவும் கிடையாது. எல்லாத்துக்குமே கிரீஸ் நிப்பல் ஆயில் தாங்க. ஓகேங்கண்ணா. மற்றபடி பெல்ட் வந்து டைட் பண்ணுறதாங்கண்ணா. பெல்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இதுலேயே இருக்குது. நீங்கள் பெல்ட் அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படின்னாலும் ஸ்ப்ரிங்கை டைட் வச்சிங்கனாலும் போதும். 2 பக்கமே இருக்கும். எல்லா பக்கமுமே நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க போகிறீங்க. மற்றபடி வேறு பெருசாக மெயின்டெனன்ஸ் வராது. ஆனால் இது என்ன ப்ராடக்ட்டுங்கண்ணா? ஓகேங்கண்ணா. 10 inch வரைக்கும் உள்ள முடியும். பச்சை மரத்தை நீங்கள் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதிலே கிளாம் பண்ணிடலாம். கிளாம் பண்ணி அப்படியே தூக்கி வச்சுக்கலாம். ஓகேண்ணா. தனியாக எதுவும் மிஷின் தூக்குற வேலையும் இல்லை. இப்போ ஆள் வச்சு கட் பண்ணி அதை எடுத்து இன்னொரு இடத்துல போடணும். இப்போ நீங்கள் கட் பண்ணி ஒரே லைனாக அதில் போட்டுக்கலாம். ஓகேங்கண்ணா. தையல குச்சி
இந்த இதெல்லாம் வந்து தைல மரத்தில் வந்து நீங்கள் இதிலே கட் பண்ணிக்கலாம். ஓகேங்கண்ணா. இது ரேட்லாம் எப்படிங்கண்ணா வருது? இது மிஷின் காஸ்ட் வந்து 8 லட்சம் ரூபா. ஓகேங்கண்ணா. இது வந்து நம்ம எக்ஸ்கவேட்டர் ஜேசிபி கிட்டாச்சி அந்த இதில் தான் மவுண்ட் பண்ண முடியும். ஓகேங்கண்ணா. ஹைட்ராலிக் டிராக்டரில் எதுவும் ஹைட்ராலிக் டிராக்டரில் எதுவும் அட்டாச் பண்ண முடியும். இது வந்து நம்ம ஜேசிபி கிட்டாச்சி டைப் சைனில் அந்த டைப்பில் மட்டும் தான் அட்டாச் பண்ண முடியும். ஓகேங்கண்ணா. கிட்டாச்சியில் மட்டும் தான் அட்டாச் பண்ண முடியும். ஜேசிபியில் இது பண்ண முடியும். ஏன்னா இது தூக்குற எக்ஸ்கவேட்டரோட கெப்பாசிட்டி வந்து 14 டன் இருக்குது. இது லிஃப்டிங் கெப்பாசிட்டியே 3 டன். அதனால் இது வந்து அதிகமாக இருக்கும். ஜேசிபியில் இது மவுண்ட் பண்ண முடியும். இது என்ன ப்ராடக்ட்டுங்கண்ணா? இது வந்து லாங் கிராஃபிங். ஓகேங்கண்ணா. இது எதுக்காக யூஸ் பண்ணுறது? இது எதுக்காக கட் பண்ணுறதுனா இப்போ ட்ரீ கட்டரில் இதில் கட் பண்ணது கையில் குச்சி சவு குச்சி அதெல்லாம் வந்து அப்படியே லோடு ஏற்றுறதுக்காக பெரிய யூஸ் பண்ணுறது. இதோட காஸ்ட் வந்து 4 லட்சம். ஆனால் இது என்ன ப்ராடக்ட்டுங்கண்ணா? இது வந்து சந்தோஷ் அக்ரி மிஷினரியோட டேராக்கோட ப்ராடக்ட். ஓகேங்கண்ணா. இது வந்து வைக்கோல் தேங்காய் நார் இதெல்லாம் மலையில் நினைஞ்சிருச்சு அப்படின்னா அதை கிளச்சி விட்டு திருப்பி லைன் பண்ணிக்கலாம். லைன் பண்ணிட்டு திருப்பி நம்ம பேல் வச்சு பேல் பண்ணிக்கலாம். இப்போ நார்மலாகவே பண்ணலாங்களா இல்லை நனைஞ்சா மட்டும்தான் இதை யூஸ்? நினைஞ்சாதான் பண்ணோம். இல்லை இப்போ வந்து நெல் அடிச்சுட்டாங்க அப்படின்னா ஒரு வாரம் 10 நாள் ஆயிடுச்சுன்னா பில்லு ரொம்ப அமுங்கிடும். அப்போ வந்து நம்ம வந்து பேல் பண்ணோம் அப்படின்னா பேல் வந்து ஃபுல்லாக பேல் ஆகாது. பில்லு வந்து கொஞ்சம் காட்டிலே இருக்கும். இப்போ இதை வச்சு கிளச்சி விட்டு திருப்பி லைன் பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லா பில்லும் சேர்த்து எடுத்துக்கலாம். அதுக்காக இதை பயன்படுத்தலாம். சரிங்க. ஓகேங்கண்ணா. இது என்ன ரேட்டுங்கண்ணா வருது? இது வந்து 1 லட்ச ரூபா வருங்க சார். வந்து ஸ்டால் ப்ரைஸ் வந்து 85. ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. இவ்வளோ தகவல் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. ஒரு வேளை நீங்கள் ப்ராடக்ட்லாம் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த நம்பரை கால் பண்ணி நீங்கள் ப்ராடக்ட் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸ்டாலில் வந்து பார்த்து ஸ்டால்லையும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸ்டால் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 டேஸ்க்கு தாங்க இருக்கும். இந்த கொடிசியா ஸ்டால் இருக்கிற வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ரைஸ் தாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.